சீரடி சிவரூப பிரார்த்தனை கொடுக்கலன்னு உங்கள் சாய்லட்சுமி. சைராம் வருகிற 4/11/2025 ஐப்பசி மாதம் பாபாவின் ரத யாத்திரை கோவையிலிருந்து நம்ம சேலம் முழுவதும் வரப்போகுது. அனைத்து பாபா கோயிலுக்கும் வர இருக்கு. நம்மளோட பிரார்த்தனை கொடுத்துக்கு வருது. சைராம் பார்த்துட்டு இருக்க சாய் ஃபேமிலி எல்லாரும் ஒன்றிணைந்து பாபா வாரமாக கொண்டாடணும். நம்ம சிவரூப பிரார்த்தனை கொடுத்த சாய் மக்கள் அனைவரும் வந்து இதில் பங்கேற்றுக்கணும். வரும்போது பாபாவுக்கு உங்களால் முடிஞ்சது மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அந்த பாபாவின் ரதைக்கு உங்கள் கையிலே போட்டு ஆர்த்தி காட்டலாம். மதியம் 2 மணிலேருந்து சாயந்தரம் வரையும் நம்ம கோவிலில் இருக்க போகிறாங்க. பார்த்துட்டு இருக்க சாய் ஃபேமிலி கோவில் சம்மந்தப்பட்டவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பாபாவின் ரதை உங்கள் இடத்துக்கு வரணும்னு விரும்புனீங்கன்னா கீழே ஒரு நம்பர் தரேன், அதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாய் ஃபேமிலி அனைத்தும் அது பயன்படணும்னு நான் விரும்புகிறேன். யாருக்காவது கோயில் சம்மந்தப்பட்டவங்க யாராவது பார்த்தீங்கன்னா உங்களோட இடத்துக்கு வரணும்னு விரும்புனீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். பாபாவின் புனித யாத்திரை நம்ம இடத்துக்கு வரதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். சாய்ராம் சேலம் முழுவதும் வளம் வந்துட்டு சீரடிக்க போக போகுது. யாருக்காவது வரணும்னு விருப்பம் இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் ஸ்ரீ.